ஐயா அனுபவசாலி அவர்களே, உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். இந்த சேலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த தொகுதியில் மட்டுமே போய் பதுங்கிக்காம தமிழ்நாட்டில் வேற ஏதாவது ஒரு தொகுதியில் நின்று உங்களால் ஜெயிச்சு காட்ட முடியுமா? சாரி முதல்ல நிற்க முடியுமா? முதல்ல அதை செஞ்சுட்டு அப்புறமா இந்த விஜய் பத்தி பேசுங்க பாஸ். சும்மா நசன். நேற்று மட்டும் எடப்பாடி பழனிசாமி பாதுகாப்பில் குறைபாடு இருக்கிறது என்று சொல்லவில்லை என்றால் விஜய் நசுக்கி தூக்கி போட்டிருப்பாங்க. அவரோட வார்த்தைக்கு அவ்வளவு ஒரு மரியாதை இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவர் தான் பாதுகாப்பு குறைபாடு என்ற விஷயத்த சொல்றாரு. அதுதான் உண்மை. யாராவது அதை பேசணும்ல? நீங்க மதியம் வரைக்கும் இந்த எடப்பாடி பழனிசாமி இங்கே செல்வர் வரை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நரேட்டிவ் முழுக்க விஜய் நோக்கி இருந்தது. இவங்க இது மட்டும்தான் விஜய் காரணம். எடப்பாடி பழனிசாமி பேசியதால் தான் பாதுகாப்பு குறைபாடு என்ற கோணத்தையே மக்கள் பார்க்க தொடங்கினார். பாதுகாப்பு குறைபாடுன்னு யார் பேசினது? ஃபர்ஸ்ட் அவர் தான் லீட் எடுத்து கொடுக்குறாரு. பாதுகாப்பு குறைபாடுன்னு போட்ட உடைச்ச உடனே ஆமா இல்ல அப்படின்னு யோசிக்கிறேன்.